ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கடா கதவை சாத்திட்டு கிளம்புறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி சண்டே விலாகுக்காக தான் எலங்காவில் இருக்க ஜின்வாராவில் வீகன் கான்செப்டில் ஃப்ளீ மார்க்கெட் போட்டிருக்காங்க. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். வீகன்னா ஒன்லி பிளான்ட் பேஸ்டான ஃபுட் அண்ட் அதர் ப்ராடக்ட்ஸ். ஸோ இதில் நான்வெஜ்ஜோ இல்லை அனிமல்லேருந்து கிடைக்கிற எந்த ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு சண்டே வேற, ஆல்ரெடி வீகன் மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். அங்கே போனால் நான்வெஜ் சாப்பிட முடியாது. அதனால பேசாமல் இங்கேயே வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம். மேரினேட் பண்ண பாம்ப்ளெட் ஃபிஷ்ஷை தவாவில் போட்டு வறுக்கும் போதே செம்ம ஸ்மெல்லாக இருந்துச்சு. ஃபார்மாலிட்டிக்கு கொஞ்சமாக சாதம் வச்சுக்கிட்டு ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷை லைனாக அடுக்கி அது மேலே லேசாக லெமனை புழிஞ்சு விட்டு அந்த மீனை புடும் போதே சாஃப்டாக இருந்துச்சு. அது சாப்பிடும் போது இன்னும் செமையாக இருந்துச்சு. எப்பயுமே நான்வெஜ் சாப்பிட்டு ஒரு லெமன் ஜூஸ் குடித்தா அருமையாக இருக்கும். அதுலேயே கொஞ்சம் இஞ்சி நசுக்கி போட்டு குடித்தோன்னா அந்த ஸ்வீட் அண்ட் சால்ட்டோட இஞ்சியோட காரமும் சேர்ந்து டேஸ்ட் அசத்தலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் டைஜஷனும் நல்லா நடக்கும். இதுதான் கைஸ் அந்த சம்பவம். இப்போ வாங்க, ரொம்ப நல்ல பிள்ளைங்களா வீகன் மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். போகிற வழியெல்லாம் க்ரீனிஷாக அழகாக இருந்துச்சு. இந்த ஸ்பாட்டே சிட்டியிலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. அதனால் ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடமா இருந்துச்சு. எப்படியோ ஜின்வாரா வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் அந்த ஃப்ளீ மார்க்கெட். அந்த காலத்தில் அக்கம் பக்கம் கிராமங்களில் இருக்க சிறு குறு வியாபாரிகள் எல்லாம் ஒன்று கூடி செய்கிற வியாபாரத்தை சந்தை அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் ஏறத்தாழ அதே தான். இப்போ இருக்க காலத்தில் கான்செப்ட் பேஸ்டான ஃப்ளீ மார்க்கெட்ஸ் நிறைய வந்துருச்சு. இந்த இடமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இருக்க எல்லா பில்டிங்கும் ரெட் பிரிக்ஸ் மட்டும்தான் வச்சு கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு போனதும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக காஃபி குடிக்கலான்னு இந்த காஃபி ஷாப்பில் மெனு செக் பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் வீகன் கான்செப்ட் ஆச்சே. இவங்க யூஸ்வலான கேட்டில் மில்கை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் பிளான்ட் பேஸ்டு ப்ராடக்ட்லேருந்து எடுத்த 3 விதமான மில்கை இங்கே வச்சுருந்தாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் மில்க், கோகனட் மில்க், ஓட்ஸ் மில்க். எங்கள் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து 3 காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதோட ப்ரிப்பரேஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்மளுடைய 3 காஃபியும் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் வைஸ் எப்பயும் குடிக்கிற காஃபிக்கும் இதுக்கும் நல்லாவே வித்தியாசம் இருக்குது. காஃபி குடிச்சிட்டு ஒரு ஸ்டாலாக பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபேஷன் டிசைனரோட ஸ்டால் தான் பார்த்தோம். அவர்கிட்ட செம்ம கலர்ஃபுல்லான ஷர்ட் கலெக்ஷனும் வெல் கிராஃப்டட் பேண்ட்டும் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவரோட ஸ்டோர் பக்கத்துலேயே அவங்க ஒய்ஃபும் உமன்ஸ் வேர் கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. அது எல்லாம் நியூட்ரல் கலர்ஸாக தான் இருந்துச்சு. அப்படியே நேரம் ஆக ஆக நைட் ஆயிடுச்சு. ஸோ லைட் எல்லாம் ஆன் பண்ணதும் அந்த இடமே நல்லா இருந்துச்சு. நேச்சுரலான பிளான்ட் பேஸ்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்ச காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் இவங்க வச்சுருந்தாங்க. இது எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீ அண்ட் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ். இது வந்து ஆயுர்வேதா ப்ராடக்ட். இதுவுமே ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேர் ப்ராடக்ட். எங்களுக்கு டெஸ்டிங்காக காம்ப்ளிமெண்ட்ரியாக ட்ரையல் கிட் கொடுத்தாங்க. மார்க்கெட்டோட ஒரு சென்ட்ரிக் பாயிண்டில் டிஜேக்கு ஒரு ஸ்டேஜ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்ல ஹெவியான பீட் இருக்க சாங்காக ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு.
ரெடிமேட் ஸ்நாக்ஸ், மசாலா ஐட்டம், சாஸ் இதெல்லாம் இங்கே இருந்துச்சு. முக்கியமாக இவங்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுறதில்ல. மேஜராக இவங்க பிஸ்னஸ் ஆன்லைனில் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு ஃப்ளீ மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்குது. உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்க. இது வந்து ஒரு ஹெல்த் ட்ரிங்க். பொதுவாகவே நம்ம லெதர் ஷூ, லெதர் பெல்ட் இதுக்காக வந்து அனிமலை வந்து கில் பண்ணி அதோட ஸ்கின்ல இருந்தால் இதெல்லாம் நம்ம தயாரிப்போம். ஆனால் அதுக்கும் ஆல்டர்னேட்டிவ் இப்போ வந்துருச்சு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோ ஃபைபரை வச்சு லெதர் ஷூவும் லெதர் ப்ராடக்ட்ஸும் மேக் பண்ணுறாங்க. ஆயுர்வேதா பேஸ்டான மெடிகேஷன் ப்ராடக்ட்ஸ், அப்புறம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் இங்கே இருந்துச்சு. அப்புறம் முக்கியமாக இங்கே சிறுதானிய உணவுகள் எல்லாம் நிறைய இருந்துச்சு. இங்கே வந்து நமக்கு இட்லி பொடி, ஊறுகாய் அந்த மாதிரியான ஐட்டம் எல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல் கொடுக்குறாங்க. முக்கியமாக இவங்க ஃபுட்டில் ரொம்ப யூனிக்கான கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. மீட் பால்ஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்க்க நான்வெஜ் மாதிரியே இருக்கும், டேஸ்ட்டும் நான்வெஜ் மாதிரியே இருக்கும். ஆனால் அது நான்வெஜ் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்காக அதோட டேஸ்ட்லேயே பிளான்ட் பேஸ்டான ஃபுட்டில் இருந்து மேக் பண்ணுறது. இவங்க வந்து ஸ்வீட்ஸில் கீக்கு பதிலாக வால்நட் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க. ஃபைனலாக நாங்கள் இந்த எல்லா ஸ்டாலையுமே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த ஜின்வாரா பிளேஸ்க்கு ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் வெஜிடேரியன் அண்ட் வீகன் கான்செப்டை லைக் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்கக்கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீகன் கான்செப்ட் இன்டர்நேஷ்னல் லெவலில் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்க டைமில் இந்த மாதிரி ஃப்ளீ மார்க்கெட் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணது ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஃபைனலாக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ப்ளீஸ் ஷேர் வித் அதர்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.